I am proudly presenting. ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் திருப்பி ஊற்ற முடியுமா? ஆங்கிள் மாறி போச்சு. செத்துரு பாண்டா. தெரியாது வழுக்குனால வலிக்கிறது மண்டடா. நீங்க இன்னும் ப்ளூப்பர் முக்கியம் உங்களுக்கு. பாஸ்வேர்ட் சொல்றேன். பாஸ்வேர்ட் சொல்றேன். பாஸ்வேர்ட். தக்காளி சட்னி என்ன மிக்ஸ் பண்ணீங்க? டிட்டர்ஜென்ட் சோப்பும் தக்காளியும் மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு இது கிடைக்கும். அப்பதானே ரியலிஸ்டிக்கா இருக்கும். மூடிட்டுடா. இங்க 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 கருப்பா மூச்சி மாதிரி கத்தாதா. ப்ளூப்பர் இல்ல, இது ரியல். இதுல வேணாமா ப்ளூப்பரா? அது ஷூட்டிங் தான். நான் சிரித்தால் சிரிப்பு அழகு அழகு. விக்கு கல்றாடே இருக்கடா. விக்கு வச்சா நான் விக்கு கொடு. ஆமா, கண்ணு தெரியாது. பலிக்குதுடா. நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. டேய் டேய் ஏன்டா இப்படி பண்ற? ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. இவர்தான் கொண்டது காரணம். அது இந்த வெப்பன் தான். ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி. பீஸ். ரெஸ்ட் இன் பீஸ். சொல்லி நிறுத்துங்களா?